வீடியோல ஒரு மெடிசன் வீடியோ பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கே தெரியும் ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எங்களை மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கு காஃப் ஆர் ஃபீவர் வந்துடும். அதுக்கு தான் சின்ன வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் துளசி, வெத்தலை, ஓமவல்லி, தூதுவளை, 6 or 5 பெப்பர். இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜார்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் பெப்பர் போட்டுக்கோங்க, கொஞ்சமா துளசி, அப்புறம் வெத்தலை, அப்புறம் ஓமவல்லி, போட்டுட்டு இது எல்லாத்தையும் போட்டுட்டு மிக்ஸில 5 seconds கிரைண்ட் பண்ணணும். நான் இதுல டர்மரிக் பவுடர் சேர்த்து அரைச்சிட்டு, நீங்க டர்மரிக் பவுடர் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். இப்போ நான் இத ஒரு இந்த பாத்திரத்துல ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போறேன். காரம் அதை சாப்பிட மாட்டாங்களா, அதனால 3 or 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டவ்ல வச்சு இந்த 2 கப் 1 கப் ஆகுற வரைக்கும் பாயில் பண்ணணும். அந்த பாயில் பண்ணதுக்கு அப்புறம் கஷாயம் எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன். நம்மளோட கஷாயம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. பெரியவங்கன்னா இந்த கப்ல 1 கிளாஸ் குடிக்கணும். எங்க மாதிரி கிட்ஸ்க்கு இந்த கப்ல ஒரு 1/2 கப் குடிச்சா நாங்க இந்த கஷாயத்தை குடிச்சோம். குடிடா